வெல்கம் டு மை சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா இது மில்லட்ஸ் நான் எல்லாம் ஊற வச்சுருக்கேன். வெயிட் லாஸ், அதாவது ப்ரோட்டீன், எல்லா வகையான ப்ரோட்டீன். இந்த கப்புக்கு ஒரு கப்பு எல்லாமே மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன் நான். ஒரு பவுலு என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா வரகு, குதிரைவாளி, அப்புறம் இந்த பச்சை பயிறுன்னு சொல்லுவோம்ல, பச்சை பயிறு, குதிரைவாளி, சாமை, 3 ஐட்டம் ப்ளஸ் இது ஒரு 7-8 சேர்த்துருக்கேன். பச்சை பயிறு சேர்த்துருக்கேன், அப்புறம் ப்ரௌன் கலர் பயிறு சேர்த்துருக்கேன், குதிரைவாளி, சாமை, தினை, ப்ளஸ் பார்த்திங்கன்னா பச்சரிசி, அதே கப்புக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன், ப்ளஸ் புழுங்கரிசி ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து இதை நம்ம மில்லட், எல்லா வகையான ப்ரோட்டீன் கிடைக்கக்கூடிய எல்லா சீரியல்ஸும் இதில் சேர்த்துக்கலாம். இதை எப்படி நம்ம தோசை பண்ணலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. அந்த சிறுதானிய பல்சஸ் எல்லாம் போட்டு அரைச்சிருந்தோம்ல, 7 இது சொல்லியிருந்தேன்ல, வரகு, சாமை, தினை, பச்சரிசி, புழுங்கரிசி, அந்த 7 ஐட்டம் சேர்த்து நமக்கு நல்லா மாவு இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதில் தோசை எப்படி வார்த்துட்டு எப்படி தோசை கிடைக்குது நமக்கு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு அண்ட் டின்னரும் கூட. எல்லோரும் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நம்மளுக்கு மில்லட் தோசை ரெடி ஆகிருக்கு. நான் சொன்னேன்ல, வரகு, சாமை, பயிறு, மூங் தால் எல்லாம் போட்டு அரைச்சிது நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு தோசை. இது நல்ல ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தோசை செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் எதுனாலும் நம்ம தேவைக்கேற்ற வச்சு சர்வ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியான தோசையும் கூட, ஹெல்த்தியும் கூட. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.